ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கண்ணன் இன்ஃபோ தமிழ். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, சில நாட்களாகவே இந்தியா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான தயாரிப்புல மிகவும் பின்தங்கி இருப்பதா செய்திகள் வெளிவந்துகிட்டு இருக்கு. இதற்கு காரணமா சொல்லப்படுவது, துருக்கி ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை வெற்றிகரமா ரோல் அவுட் செஞ்சுட்டாங்க. இந்தியாவால இன்னும் ஆம்கா போர் விமானத்தை டெவலப் செய்ய முடியல அப்படின்னு நிறைய நபர்கள் சமூக வலைதளங்கள்ல இந்தியாவை குறை கூறி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில பாகிஸ்தான் துருக்கியின் 5ஆம் தலைமுறை போர் விமான ப்ராஜெக்ட்ல இணைய இருப்பதா செய்திகள் வெளிவந்திருக்கு. பாகிஸ்தான் துருக்கியின் 5ஆம் தலைமுறை போர் விமான ப்ராஜெக்ட்ல இணைஞ்சா இந்தியாவுக்கு முன்பே பாகிஸ்தானுக்கு ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானம் கிடைச்சிருமா? துருக்கி டெவலப் செய்து வரும் கான் 5ஆம் தலைமுறை போர் விமானத்திற்கும் இந்தியாவின் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்திற்கும் உள்ள முக்கியமான வேறுபாடுகள் என்ன? இந்தியாவால ஆம்கா ப்ராஜெக்டை செயல்படுத்த முடியுமா அப்படிங்கிறது குறித்து நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல்ல டிஃபென்ஸ் மற்றும் ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்பந்தமா தினம் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனல்ல பப்ளிஷ் பண்ணக்கூடிய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வீடியோல நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. துருக்கி 2010வது வருடம் அமெரிக்காவின் F-35 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் போன்று தங்களுக்கும் ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் தேவை அப்படின்னு முடிவு செய்து இந்த கான் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்டை தொடங்கினாங்க. துருக்கி தற்போது டெவலப் செய்து வரும் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட்டுக்கு முன்னாடி அமெரிக்காவின் F-35 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட்ல இணைந்து செயல்பட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா ரஷ்யாவிடம் இருந்து S-400 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை துருக்கி வாங்கினதுனால அமெரிக்கா தன்னுடைய F-35 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட்ல இருந்து துருக்கியை நீக்கினாங்க. இதனை தொடர்ந்து அமெரிக்காவுக்கு போட்டியா F-35 விமானம் போன்று ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை டெவலப் செய்யணும் அப்படின்னு துருக்கி முடிவு செய்து 2010வது வருடம் இந்த கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்டை ஆரம்பிச்சாங்க. அதே போன்று இந்தியாவும் ரஷ்யாவுடன் இணைந்து Su-57 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை டெவலப் செய்யறதுக்கு முதல்ல இணைந்து செயல்பட்டு வந்தாங்க. ஆனா அதற்கு பிறகு அந்த ப்ராஜெக்ட்டுக்கு பணம் கொடுப்பது மற்றும் சில டெக்னிக்கல் டிரான்ஸ்ஃபர் விஷயம் காரணமா இந்தியா ரஷ்யாவின் Su-57 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. இதனை தொடர்ந்து தான் 2010வது வருடம் இந்தியா ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்திற்கான feasible ஸ்டடியை தொடங்கினாங்க. பல வருட உழைப்புக்கு பிறகு துருக்கி தன்னுடைய கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தோட ரோல் அவுட்ட சமீபத்துல நடத்தினாங்க. இந்த கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட்ல அசர்பைஜான் மற்றும் பாகிஸ்தானை இணைத்துக் கொள்வதற்கு துருக்கி அதிக முனைப்பு காட்டி வந்தாங்க. இந்த சூழ்நிலையில பாகிஸ்தான் துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட்ல இணைஞ்சிட்டதா செய்திகள் வெளிவந்திருக்கு. இதனை தொடர்ந்து பல நபர்கள் சமூக வலைதளங்கள்ல இந்தியாவுக்கு முன்பே பாகிஸ்தானுக்கு ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் கிடைச்சிரும் அப்படின்னு எழுதி வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவின் ஆம்கா விமான டெவலப்மெண்ட் குறித்து நிறைய தவறான தகவல்களை பரப்பி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் குறித்து இந்திய விமானப்படை அதிகாரிகளிடம் கேட்ட பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட்ல இணைந்தது உங்களுக்கு வேணா ஒரு ஆச்சரிய தரக்கூடிய தகவலா இருக்கலாம். ஆனா எங்களை பொறுத்தமட்டில் பல வருடங்களுக்கு முன்பே இது போன்ற விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கறத நாங்க அனுமானிச்சிருக்கோம். அதனால இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் துருக்கியின் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட்ல இணைஞ்சிருந்தாலும் துருக்கியால பாகிஸ்தானுக்கு 2035வது வருடம் தான் ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை டெலிவரி செய்ய முடியும். ஏன்னா ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை உருவாக்குறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுல இருக்க ஒவ்வொரு சிஸ்டங்களையும் பல வருடங்கள் சோதிக்க வேண்டியது இருக்கும். இதனால துருக்கியால 2035வது வருடத்துக்கு பிறகுதான் தன்னுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு பாகிஸ்தானுக்கு ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை சப்ளை செய்ய முடியும்னு சொல்றாங்க. துருக்கியின் இந்த கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை டெவலப் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது டர்க்கிஷ் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற நிறுவனம். இந்த நிறுவனம் 2023 டிசம்பர் மாசத்துல கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தோட முதல் பறத்தல நடத்த போறாங்க. இந்த கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்துல அமெரிக்க தயாரிப்பு இன்ஜின் பொருத்தப்பட்டிருக்கு. இதனை தொடர்ந்து கான் ஃபைட்டர் ஜெட் விமானத்தோட 10 புரோட்டோடைப்புகளை உருவாக்க போறாங்க. இந்த புரோட்டோடைப்புகளை 2029வது வருடம் வரைக்கும் டெவலப் செய்வாங்க. அதற்கு பிறகு இந்த புரோட்டோடைப்புகளை
கொண்டு பல கட்ட சோதனைகளை நடத்திய பிறகு கான் ஃபைட்டர் ஜெட் விமானத்தோட ஒரு லிமிடெட் ஸ்கேல் ப்ரொடக்ஷனை செய்ய போறாங்க. இந்த லிமிடெட் ஸ்கேல் ப்ரொடக்ஷன்ல 10 கான் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை உருவாக்க போறாங்க. இது 2032 வருடம் வரைக்கும் நடைபெறும். அதற்கு பிறகுதான் பாகிஸ்தானுக்கு தேவையான ஃபைட்டர் ஜெட் விமானத்தை துருக்கி செய்ய ஆரம்பிப்பாங்க. அதனால எப்படி இருந்தாலும் 2035 வருடத்துக்கு பிறகுதான் பாகிஸ்தானுக்கு ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் கிடைக்கும். ஆனா இங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் விஷயம் என்னன்னு புரியாம துருக்கி சொந்தமா ஒரு இன்ஜினை தயாரித்து 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை தயாரிச்சிட்டாங்க. இந்தியாவால ஏன் செய்ய முடியலன்னு சொல்றாங்க. ஆனா துருக்கி தன்னுடைய கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்துல பயன்படுத்துவது ஒரு அமெரிக்க இன்ஜின். முதல்ல பார்க்கும் பொழுது துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட் வேகமா நகர்ந்து கொண்டிருப்பது போன்று தெரியலாம். ஆனா இந்தியாவின் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்டும் திரைமறைவுல வேகமா நடந்து கொண்டிருப்பதா இந்திய விமானப்படை அதிகாரிகள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான பல்வேறு சப்சிஸ்டங்களை இந்தியா தயாரித்து அந்த சப்சிஸ்டங்களை கொண்டு பல கட்ட சோதனைகளை நடத்தி அதுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் செஞ்சிருக்காங்க. இதனால 2024 வருடம் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட்டுக்கு ஒப்புதல் கொடுத்தவுடன் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தோட புரோட்டோடைப் உருவாக்கும் பணி தொடங்கும். இதனை தொடர்ந்து 2027ல இந்தியாவின் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் ரோல் அவுட் செய்யப்படும். 2028 வருடம் தன்னுடைய முதல் பறத்தலை மேற்கொள்ளும். இதனை தொடர்ந்து 2030 வருடத்துக்குள் ஆம்கா விமானத்தோட முதல் ஸ்குவாட்ரன் இந்திய விமானப்படையில இணைக்கப்படும். துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்டும் இந்தியாவின் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்டும் கிட்டத்தட்ட ஒரே வேகத்துல தான் சென்று கொண்டிருப்பதா இந்திய விமானப்படை அதிகாரிகள் சொல்றாங்க. முதல்ல துருக்கியின் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ஆனா இந்தியா ஆம்கா விமான ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான அனைத்து சப்சிஸ்டங்களையும் ஏற்கனவே தயார் செஞ்சிட்டதனால ஆம்கா விமான டெவலப்மெண்ட் அதிவேகமா நடைபெறும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. இந்தியா முதற்கட்டமா 5 முதல் 6 ஆம்கா விமானத்தோட புரோட்டோடைப்பை உருவாக்குவாங்க. இந்த புரோட்டோடைப் டெவலப்மெண்ட் 2024 வருடத்துல இருந்து நடைபெற உள்ளது. அதனால இந்தியாவால ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை டெவலப் செய்ய முடியாது அப்படின்னு சிலர் வேணுமென்றே பொய் செய்திகளை பரப்பி வந்துகிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தமட்டில் இந்தியாவின் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமான ப்ராஜெக்ட் குறித்த நேரத்துல தயார் செய்யப்பட்டு இந்திய விமானப்படையில இணைக்கப்படும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. என்னதான் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் இந்தியாவை விட ஒரு வருடம் இல்லனா 2 வருடத்துக்கு முன்பு வந்தாலும் விமானத்தோட செயல்திறன் எப்படி இருக்கு அப்படிங்கறத பொறுத்துதான் ஒரு விமான தயாரிப்போட வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படும். அந்த வகையில துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை விட இந்தியாவின் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் அனைத்து விதத்திலையும் சிறந்ததா இருக்கு. இப்போ கான் மற்றும் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தோட கான்ஃபிகரேஷன்ஸை கம்பேர் செஞ்சு பார்க்கலாம். கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் 21 மீட்டர் நீளமும் 14 மீட்டர் விங் ஸ்பேனும் 6 மீட்டர் உயரமும் கொண்ட விமானம். விங் ஸ்பேன் அப்படிங்கிறது விமானத்தோட ஒரு ரெக்கை முனையிலிருந்து அடுத்த ரெக்கை முனை வரை உள்ள தூரம். அதுவே ஆம்கா போர் விமானத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 17.6 மீட்டர் நீளமும் 11.1 மீட்டர் விங் ஸ்பேனும் 4.5 மீட்டர் உயரமும் கொண்ட விமானம். துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் இந்தியாவின் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை விட அளவில் பெரிய விமானம் தான். ஆனா ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை பொறுத்தமட்டில் விமானத்தோட சைஸ் சிறியதா இருப்பது தான் நல்லது. ஏன்னா ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் ஸ்டெல்த் திறன் கொண்ட விமானமா இருக்கணும். விமானத்தோட சைஸ் பெருசா இருந்துச்சுன்னா விமானத்தோட ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி குறைவா இருக்கும். அதுவே விமானம் சிறியதா இருந்துச்சுன்னா விமானத்தோட ஸ்டெல்த் திறன் அதிகமா இருக்கும். இதனால எதிரிகளின் ரடார் சிஸ்டத்தினால ஆம்கா போர் விமானங்களை கண்டுபிடிப்பது மிக கடினமா இருக்கும். அடுத்து துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தினால அதிகபட்சமா 27,200 கிலோகிராம் எடையை சுமந்து கொண்டு பறக்க முடியும். அதுவே இந்தியாவின் ஆம்கா போர் விமானத்தினால அதிகபட்சமா 25,000 கிலோகிராம் எடையை சுமந்து கொண்டு பறக்க முடியும். மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட்டை பொறுத்தமட்டில் துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்னால கூடுதலா 2,200 கிலோகிராம் எடையை சுமந்து கொண்டு பறக்க முடியும். அடுத்து துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்துல அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட F110GE129 அப்படிங்கிற 2
டர்போஃபான் இன்ஜின் பயன்படுத்தப்படுது. ஆனா சில நபர்கள் இந்த விஷயம் கூட தெரியாம துருக்கி சொந்தமாகவே ஒரு விமான இன்ஜினை தயார் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா துருக்கியும் தன்னுடைய கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்திற்கு தேவையான இன்ஜினை அமெரிக்காவிடம் இருந்து தான் வாங்குறாங்க. அதுவே இந்தியாவின் ஆம்கா போர் விமானத்துல அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட GE F414 இன்ஜின் பயன்படுத்துறாங்க. இந்த இன்ஜின் ஆம்கா MK1 விமானத்துல மட்டுமே பயன்படுத்தப்பட உள்ளது. இந்தியா இரண்டாவதா உருவாக்க உள்ள ஆம்கா MK2 விமானத்துல பிரான்ஸ் நாட்டின் சப்ரான் நிறுவனமும் இந்தியாவின் கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்லிஷ்மெண்ட் நிறுவனமும் இணைந்து உருவாக்க உள்ள அதிக த்ரஸ்ட் கொண்ட இன்ஜின் பயன்படுத்தப்பட உள்ளது. இதனால வரும் காலத்துல விமான இன்ஜின் தயாரிப்பிலையும் இந்தியா முன்னிலையில இருக்க போகுது. ஆனா துருக்கியை பொறுத்தமட்டில் தன்னுடைய கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்திற்கு தேவையான இன்ஜினுக்கு அமெரிக்காவை நம்பிதான் இருக்கணும். அடுத்து மிகவும் முக்கியமான விஷயமான விமானம் பறக்கக்கூடிய வேகத்தை பத்தி பார்க்கலாம். துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தினால அதிகபட்சமா மாக் 1.8 அப்படிங்கிற வேகத்துல பறக்க முடியும். அதாவது 2200 km/h வேகத்துல பறக்க முடியும். அதுவே இந்தியாவின் ஆம்கா போர் விமானத்தினால மாக் 2.15 அப்படிங்கிற வேகத்துல பறக்க முடியும். அதாவது 2600 km/h வேகத்துல பறக்க முடியும். வேகத்தை பொறுத்தமட்டில் இந்தியாவின் ஆம்கா போர் விமானம் துருக்கியின் கான் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை விட அதிவேகமா பறக்கக்கூடியது. இதனால ஆம்கா போர் விமானத்தினால அதிவேகமா எதிரிகளின் எல்லைக்குள் பறந்து சென்று தாக்குதல் நடத்திட்டு திரும்பி வர முடியும். ஆனா துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தோட வேகத்தை பொறுத்தமட்டில் ஒரு 4.5 ஜெனரேஷன் விமானம் என்ன வேகத்துல பறக்குதோ அதே வேகத்துல தான் பறக்குது. அடுத்து இந்த விமானங்களை பயன்படுத்தி எவ்வளவு தூரம் சென்று தாக்குதல் நடத்த முடியும் அப்படிங்கறத பார்க்கலாம். கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தோட காம்பாக்ட் ரேஞ்ச் 1100 கிலோமீட்டர். அதுவே இந்தியாவின் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தோட காம்பாக்ட் ரேஞ்ச் 1620 கிலோமீட்டர். அதாவது ஆம்கா போர் விமானத்தினால கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை விட கூடுதலா 420 கிலோமீட்டர் தூரம் பறந்து சென்று தாக்குதல் நடத்த முடியும். இந்த விஷயம் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ஆம்கா போர் விமானத்தினால எதிரிகளின் எல்லைக்குள் நீண்ட தூரம் பறந்து சென்று தாக்குதல் நடத்த முடியும். அடுத்து கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தினால அதிகபட்சமா 55,000 அடி உயரத்துல பறக்க முடியும். அதுவே இந்தியாவின் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தினால 65,000 அடி உயரத்துல பறக்க முடியும். அதாவது ஆம்கா போர் விமானத்தினால கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை விட கூடுதலா 10,000 அடி உயரத்துல பறக்க முடியும். இந்த விஷயம் ஒரு ஏர் டு ஏர் காம்பாக்ட்ல ரொம்பவும் ஒரு குரூஷியலான விஷயம். ஏன்னா கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் தன்னுடைய அதிகபட்ச பறத்தல் உயரமான 55,000 அடி உயரத்துல பறந்து கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவின் ஆம்கா போர் விமானத்தினால 65,000 அடி உயரத்துல பறக்க முடியும். இதனால மேல இருந்து கொண்டு கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தின் மீது ஆம்கா போர் விமானத்தினால தாக்குதல் நடத்த முடியும். இந்த விஷயம் இந்தியாவின் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்திற்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அது மட்டும் இல்லாம ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் ஆம்கா விமானம் போன்று அதிகமான உயரத்துல பறக்கணும். அப்பொழுதுதான் எதிரிகளின் ரடார் சிஸ்டத்தினால அவ்வளவு எளிதா அந்த விமானத்தை கண்டுபிடிக்க முடியாது. அடுத்து விமானத்துல பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை பத்தி பார்க்கலாம். துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்துல ஏர் டு ஏர் மிசைல்கள், ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸ், பாம்ஸ் போன்ற பல்வேறு விதமான ஆயுதங்கள் இணைக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா MBDA நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட மிட்டியார் ஏர் டு ஏர் மிசைலும் இந்த விமானத்துல இணைக்கப்பட உள்ளது. அதே போன்று இந்தியாவின் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்திலையும் பல்வேறு விதமான ஆயுதங்கள் இணைக்கப்பட்டிருக்கு. அஸ்த்ரா MK1, MK2, MK3, அஸ்த்ரா IR போன்ற ஏர் டு ஏர் மிசைல்களும், பிரம்மோஸ் NG, சாண்ட், ருத்ரம் 1 போன்ற ஏர் டு கிரவுண்ட் மிசைல்களும், லேசர் கைடட் பாம்ஸ், பிரிசிஷன் கைடட் யூனிட்ஸ் போன்ற பல்வேறு விதமான ஆயுதங்கள் ஆம்கா போர் விமானத்துல இணைக்கப்பட்டிருக்கு. விமானத்துல பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை பொறுத்தமட்டில் இந்தியாவுக்கு தான் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. ஏன்னா மிசைல் தயாரிப்புல இந்தியாவை எந்த நாடும் அடிக்க முடியாது. அதனால ஆம்கா போர் விமானத்துல பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் உலக தரம் வாய்ந்த ஆயுதங்களா இருக்கும். கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை பொறுத்தமட்டில் வெளிநாடுகளிடம் இருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்ய வேண்டியது இருக்கும். இதன் காரணமா தான் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்துல பயன்படுத்தப்படும் பிரதான ஏர் டு ஏர் மிசைலே ஐரோப்பிய நாடுகளிடம் இருந்து வாங்கியிருக்காங்க. அதனால எந்த காலத்திலும் பாகிஸ்தானால இந்தியாவுக்கு முன்பு ஒரு 5th ஜெனரேஷன்
ஃபைட்டர் ஜெட் விமானத்தை வாங்க முடியாது. பாகிஸ்தான் வாங்குவதற்கு முன்பு இந்தியாவால ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை டெவலப் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம இந்தியாவின் ஆம்கா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் துருக்கியின் கான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை விட அதிக செயல்திறன் கொண்டதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள். ஐ ஹோப் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. See you in the next video. ஜெய் ஹிந்த்.